குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சளி கெட்டியாக இருக்கும், மார்பு சளி குர் என்று சத்தம் வந்து கொண்டே இருக்கும். நாம் டானிக் வாங்கி கொடுப்போம், தூங்கிவிடும். பெரிய பயன் என்பது ஒன்றும் இல்லை. துளசி இலையை நன்றாக ஒரு 3-4 கைப்பிடி எடுத்துக்கொள்ளுங்கள். அதை பிட்டவியல் செய்யுங்கள். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அந்த துளசி இலையை எடுத்து அதை இடித்து சாறு பிழிந்து கொள்ளுங்கள். எவ்வளவு சாறு வருகிறதோ, ஒரு 50 ml வருகிறது என்று சொன்னால் அந்த 50 ml அளவிற்கு தேன் கலந்து கொள்ளுங்கள். அதே 50 ml அளவுக்கு இஞ்சி சாறை கலந்து கொள்ளுங்கள். இஞ்சியை சாறு எடுப்பது எப்படி என்று சொன்னால், தோலை சீவி இடித்து துணியில் கட்டி பிழிந்தால் சாறு கிடைக்கும். அந்த சாறை ஒரு 1/4 மணி நேரம் ஒரு பாத்திரத்தில் வைத்து விட்டால் தெளிவு கிடைக்கும். இஞ்சி சாறு தெளிவு. இந்த இஞ்சி சாறு தெளிவை எடுத்துக் கொள்ளுங்கள். இதோடு பெரிய வெள்ளை வெங்காயம், அதனுடைய சாறு ஒரு 50 மில்லி எடுத்து